பிரபஞ்சத்துல வேற வேற இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். இதை பண்ணா மரத்தோட தொடர்பு கொண்டு ஒரு தியானமா நடக்கலாமா, அது உங்களுக்கு புரியும். இதை பார்க்கும் பொழுது மரம்ன்றது உங்களுடைய சோகத்தை, உங்களுடைய கோபத்தை, உங்களை எல்லாத்தையும் உள்வாங்கி பூமியில நான் உனக்காக இறக்குறேன்பா நான் சொல்லிட்டு உள்வாங்குனா எப்படி இருக்கும், அதை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு அற்புதமான பயிற்சி. மனம் சோகமடையும் பொழுது நான் தியானம் பண்றதுக்கும் போக மாட்டேங்குது, எதுவுமே என் மனம் எங்கேயுமே சொல்ல மாட்டேங்குது, நான் என்ன பண்றேன்னு தெரியலன்றதுக்கு ஒரு ஆல்டர்னேட் பயிற்சி. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பேச வைத்துக் கொண்டிருக்கும் எல்லா குருமாருக்கும் வணக்கி இதை பார்க்கலாம். ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். உங்கள்கிட்ட உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு மரம், உங்களுக்கு பிடித்த மரத்தை எடுத்துக்கோங்க. அந்த மரத்தோட நீங்கள் ஒரு அற்புதமான நட்பு வச்சுக்கணும். நட்புனா எப்படி வச்சுக்கணும்னா, முதலில் அதை நான் மென்மையாகவும் தன்மையாகவும் அதை நீங்கள் நல்லா வருடி விடணும். அதாவது நீங்கள் அந்த மரத்திற்கு நன்மை செய்கிறவங்க மட்டும்தான். நீங்கள் அந்த மரத்திற்கு ஒரு அன்பு பாசமாக நெருங்கி வர்றீங்க. இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக நேரம் கிடைக்கும் போதெல்லாம், ஒரு நாளோ ஒரு நாளைக்கு பல வேலைகளோ இல்லை டெய்லி, ஆனால் அட்லீஸ்ட் நீங்கள் அந்த மரத்தோட நீங்கள் பழகணும். அதோட இலைகளை வருடி விடணும். அப்படியே வருட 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 அந்த மரம் ஒரு குழந்தை மாதிரி உங்களை எதிர்பார்க்க ஆரம்பிக்கும். ஐயோ எங்கள் அப்பா எங்கே, எங்கள் அம்மா எங்கன்னு சொல்லிட்டு அப்படியே எதிர்பார்க்க ஆரம்பிக்குமா. அந்த மாதிரி நீங்கள் இன்னும் வருடி வருடி போகும்போது ஒரு டைமில் ஒரு கனெக்ஷன் நடக்கும் பாருங்க. இந்த கனெக்ஷன் தான் ஆல்டர்னேட் சொல்யூஷன் ஃபார் தியானம். அந்த கனெக்ஷனில் மரம், நீங்கள் என்னைக்காவது சோகத்தில் அந்த மரத்துக்கிட்ட போன உங்கள் சோகத்தை உள்வாங்கி கீழே பூமி தாய்கிட்ட இறக்கி விட்டுரும். இது உண்மையான நிகழ்வு. எத்தனையோ ஆராய்ச்சிகள் இதை பற்றி போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். முதல்ல இந்த மரத்தோட சில நாட்கள் பழகணும். ஒரு நட்பா, அன்பா, பாசமாக அழகாக தடவி கொடுக்கணும். முடிஞ்சால் அந்த அழகாக ஒரு ஹக் பண்ணிவிட்டு அந்த மரம் நீங்களும் தான் அப்படியே ஃபீல் பண்ணி ஒரு கம்யூனிகேஷன் நடக்கணும். அதாவது அந்த பேச்சு மரத்துக்கும் உங்களுக்கும் உணர்வு பூர்வமாக, நீங்கள் வாயை திறந்து பேச தேவையில்ல, உணர்வு பூர்வமாக அந்த பேச்சு நடக்கணும். அந்த பேச்சு நடக்க என்ன ஆகும், ஒரு டைமில் மரம் ஓப்பன் அப் ஆகும். இந்த மரம் உங்களுக்கு ஓப்பன் அப் ஆகும் பொழுது உங்களுடைய தேவையற்ற விஷயங்கள் அந்த மரம் உள்வாங்கி கீழே எடுத்து விட்டுரும். அதனால தான் இந்த தோட்டம் வளர்க்குறவங்க, தோட்டம் வச்சிருக்கிறவங்க, செல்ல பிராணிகள் வச்சிருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க மனசு சரியில்லைன்னா முதல்ல அங்கே தான் போவாங்க. ஏன்னா இவங்க போகிறதில்ல, அவங்க ஈர்க்கிறாங்க. செல்ல பிராணிகள் அவங்களை ஈர்க்கிறாங்க, அந்த மரங்கள் அவங்க ஈர்க்குது. வா, உன்னுடைய சோகத்தை, உன்னுடைய தேவையற்ற விஷயத்தை நான் இறக்கிடுறேன், உன் பாரத்தை நான் உள்வாங்கிக்கிறேன். இறைவன் எனக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க. என்னடா மரம் தானே, என்னடா செல்ல பிராணிகள் நினைக்காதீங்க, இது ப்ராக்டிக்கலான விஷயம். அந்த மாதிரி நீங்கள் பழக பழக இன்னும் டீப்பாக போகி நீங்கள் மரத்தோடு நீங்கள் ஐக்கியமாகும் பொழுது அவ்வளோ நல்லா இருக்கும்ப்பா. நான் விடுற கார்பன் டை ஆக்சைடு எடுத்து நீ எனக்காக ஆக்சிஜன் கொடுக்குறீங்களே, நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லி இன்னும் பழகும் பொழுது மரங்கள் நல்லா இருக்கும். இன்னும் எத்தனையோ விஷயத்தில் எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, பூக்காத செம்பருத்தி செடிகளை பூக்க வச்சுருக்கோம், ரோஜா செடிகளை பூக்க வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு அழகான கம்யூனிகேஷன் நடக்கும் பொழுது அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. இதில் யாராவது நீங்கள் அப்படி பண்ணியிருக்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு செம்பருத்தி செடியோ இல்லை ஏதோ ஒன்றும் பூக்காமல் இருக்கும் பொழுது நீங்கள் வருடி அதோட பேசி அதை பூக்க வச்சு பாருங்களேன். இல்லை உங்கள் வீட்டில் எதுவுமே பூக்கலைன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு மாதம் 2 மாதம், ஒரு 2 மாதத்துக்குள்ளே பூத்துரு, இல்லை ஒரு 3 மாதத்துக்குள்ளே பூத்துரு சொல்லிட்டு ரெகுலராக. ஆனால் நான் சொல்கிற இந்த ப்ராசஸ் நடக்கணும் உங்களுக்கும் அந்த மரத்திற்கும். அப்படி மறந்ததுன்னா இது சாத்தியம். இதால் நீங்கள் ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வாங்க. மரத்தோட ஒரு அழகான ஒரு கம்யூனிகேஷன் ஆரம்பிங்க. அதோட வருடுங்க. பாருங்களேன், நீங்களும் மரமும் வேற இல்லைன்னு தெரியும். இதுதான் என் கோல். நீங்களும் மரமும் வேற எதுவுமே கிடையாதுன்னு புரியும். இதுதான் சொல்யூஷன். நீங்களும் மரமும் ஒரு பிரபஞ்சத்தில் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உள்ளவங்கன்னு தெரிஞ்சிடும். இது தெரிஞ்ச போறாதான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.